content which we shoot for a web series is twice that of a film. So it is quite hectic. But we had Kumaran who managed it quite well, very efficiently planned the shot breakdowns and things like that. So we also had a great team which was involved in this production. I like to mention a few names here, like the DOP Raja, and Surya, who's done a great music, scored a great music score for us. Then Naveen, who's graded this beautifully well, and a lot of other people. It's completely a team effort, which is resulted in this beautiful episode which you saw today. And last but not the least, I'll have to initially, I have to thank Samir right at the start for greenlighting this and the script. And we've actually spent a lot of time, as Samir says, everything happens in the writing. We've spent a lot of time on the writing and tweaked the script several times to bring it to what you've seen today. And of course, I have to also mention Kumaran, whose baby this was. And that's what has resulted in this great show, which we hope that all of you will enjoy. And lastly, I'm also very happy that it's streaming on Sony. So thanks to the entire Sony team for this grand launch as well. Thanks. Thank you very much. Very happy. And idhila nalla vishayam enna, indha oru நல்ல ப்ராடக்ட் வந்து சோனியில் அப்படிங்கிறது வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் வி ஆர் வெரி ப்ரவுட் அபவுட் இட். எனக்கு இது தேர்ட் வெப் சீரீஸ். எனக்கு இது குமரன் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது நான் சொன்னேன், குமரன் இது ஒரு படமே பண்ணலாமே, வெப் சீரீஸ் வேணாமே அப்படின்னு சொல்லி தான் நான் என்னோடய ஃபஸ்ட்டு சொன்னேன். ஏன்னா இட் வாஸ் வெரி ஸ்ட்ராங் ஸ்கிரிப்ட். இதை சொன்னார், இல்லை சார் படத்துக்காக தான் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தென் ஈ கேம் இன் எபிசோட்ஸ். அந்த ஸ்கிரிப்டில் லெஃப்ட் சைடு வந்து ஒரு ஆக்டருக்கான டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் அன் ஆக்டர். எனக்கு அது படிக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஈரம் படுத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு டீட்டெயிலான ஸ்கிரிப்ட் கிடச்சிது. எனக்கு ஹி கேமி என் ஃபுல் நரேஷன் ஃபார்மேட். எனக்கு என்னோடய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், என்னோடய டைலாக் டெலிவரி எப்படி இருக்கணும், எல்லாமே இட் வாஸ் மென்ஷன். எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட ஒரு 3 hours வந்து ஈச் எபிசோடு எக்ஸ்பிளைன் டு மீ இன் 2-3 hours. ஸோ எனக்கு ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எனக்கு எனக்கு ஃபஸ்ட் நரேஷன்லேயே வந்து இட் வாஸ் ஐ டிசைட் டு டேக் இட் அப். இருதுருவம் வந்து சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் விக்டர். அண்ட் எனக்கு இந்த இந்த சீரீஸில் பார்ட் வந்து ரொம்ப கம்மி தான். But as you said, in the thriller, full, mostly romance and a little bit of fight. So, like fight means like quarrel between him and me. So, yeah, it was great. And sorry, what was your question? About the chemistry. Chemistry between, oh yeah. Chemistry between the co-star. First of all, na first day shoot vandha po ivaru avlo pesave illa, romba quiet ah irpaaru. So na vandha director kitta keta okay na eppadi first scene vandha avaru engitta vanity liye sonnaru. So adukapra I was thinking like how to break the ice, like how do I actually have a conversation with him. But actually spot ku vandu konja shot la eduthona he was fine, and we like I think we chill like a friends, like you know, more like friends. ரொம்ப பேசாட்டியும் ஆன் ஸ்க்ரீன் கெமிஸ்ட்ரி வந்து ஐ திங்க் வி ஆக்சுவலி ட்ரை டு புல் இட் குட். ஸோ தேங்க்ஸ் டு ஹிம் ஃபார் தேட். அண்ட் எஸ் ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. பட் நான் கேட்டுகிட்டே இருந்தேன் குமரன் கிட்ட, குமரன் என்னோட பாட்டு இதில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் தென் ஹி சைட் இல்லை இது வந்து லேட்டராக வர ஸ்டோரி, பாஸ்டில் வரும்போது நிறைய இருக்கும் அந்த மாதிரி வந்து சிலபல ப்ராமிஸில் இருக்குது. ஸோ எனிவே லைக் ஜஸ்ட் கிரிங். பட் எனிவே த எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் ரியலி கிரேட் வித் த டீம். And of course, there is very beautiful chemistry, so I think you will get to see it in the later episodes. So Anisha, solunga in the series la neenga enna enna role pandringa, unga character pathi edha solunga engalukku. Na vandu hero ku daughter ah pandra. Okay, nice. So neenga romba nalla pullaya illa romba naughty ah eppadi irpinga? Nalla pulla. ரொம்ப குட் கேர்ளா நீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நான் வந்து ரெண்டு பேருக்கு நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட அம்மா, தென் என்னோட ஒய்ஃப். அவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டும் தென் நம்பிக்கையும் தான் நான் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கிறது காரணமே. தென் அப்புறம் சமீர் சார்,
நான் ஃபஸ்ட்டு ப்ரமோ சார் தான் சமீர் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் சொன்னோம். ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவர் வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட் இந்த கதையில். ஸோ அவரோட இந்த எக்ஸைட்மெண்ட்டும் நல்ல கதையை பண்ணணும் அப்படின்றத பேஷன் தான் எனக்கு இந்த பல மாதங்களாக என்னால் வந்து அதில் ஒரு எனர்ஜி பூஸ்டாக இருந்து என்னால் வந்து ரொம்ப இருந்தது. தேங்க்யூ சார். நீங்கள் இந்த மாதிரி நிறைய இன்னும் கண்டென்ட்ஸ்லாம் வந்து தமிழ் நிறைய பண்ணணும்னு என்னோட வேண்டிக்கிறேன். தேங்க்யூ ப்ரமோத் சார் பர்சனலி. தென் ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சார்ட்ட நான் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணேன். நரேட் பண்ணும் போதே வந்து சாருக்கு பயங்கர பிடிச்சிருந்து இப்போ ஓகே இமீடியட்டாக பண்ணிடலாம் அப்படின்னாரு. ஸோ பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா வந்து சார் வந்து நாங்கள் நிறைய கான்வர்சேஷன் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா நாங்கள் ஆல்ரெடி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம் முன்னாடி ப்ரீ பிளான்டாக. ஸோ இப்படி தான் வந்து ஆட்டிடியூட் இருக்கணும், காஸ்ட்யூம்ஸ் இப்படி தான் இருக்கணும், கூலிங் கிளாஸ் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும். ஏன்னா பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்செப்ட்னு எடுத்தாலே நல்லா மீசை வச்சுக்கிட்டு நல்லா வரப்பாக வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பட் எனக்கு என்னென்னா அந்த யூஷுவல் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக அதே சட்டில்டாக பண்ணணும். அதுமாதிரி இந்த மீசைக்கெல்லாம் வேணாம் வந்து கொஞ்சம் க்ளீன் ஷேவாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியே இருந்து. ஸோ அது பண்ணும்போது சாரும் அது பேர் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படியே ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஷூட்டிங் ஆஸ்யூஷன் நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக போச்சு. இது ப்ரமோ சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். தென் ப்ரொடக்ஷன் சைலேருந்து அப்ளாஸ் சைலேருந்து ரொம்ப சமீர் சார் சைலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. தென் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டார்லிங் அப்துல். எங்களுக்கு வந்து சீரியஸாக போயிட்டுருக்கோம். எப்பயும் பேசிக்காக க்ரைம் சப்ஜெக்டில் பொறுத்த வரைக்கும் இந்த காமெடி ரொம்ப ஆட் பண்ண மாட்டோம், ஏன்னா மூடை டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்ட்டு. பட் நான் இதில் கேரக்டராக வச்சு அவருக்கு ஒரு ட்ராக் வச்சுருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் எபிசோடில் அவருக்கு வந்து என்னென்னா இந்த கேஸ் ஆரம்பிக்கும் போது இவருக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கும், கண்டென்ட் பற்றி மேரேஜ் ஆகிருக்கும். ஆனால் அவருக்கு வந்து அதுக்குள்ளே இந்த கேஸ் வந்துடும். ஸோ இவர் என்ன சொல்லியிருப்பார்னா ஒரு ஒய்ஃபிட்ட வந்து ஒரு ஒன் வீக்மா கேஸ் முடிஞ்சிடும், நம்ம வந்து ஃபர்தராக வந்து அனிமீன் போகலான்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அனிமீன் போகவே மாட்டேன். நீங்கள் பாருங்க படத்தை பார்த்து அவங்களுக்கு தெரியும். ஸோ தென் அப்புறம் அபிராமி சொன்ன மாதிரி வந்து ரொம்ப கம்மி தான் வந்து அவங்களுக்கு டேஸு. பட் அவங்க ஒர்க் பண்ண எங்கள் கூட கோஆர்டினேட் பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்மூத், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நான் சொன்ன ஸ்கிரிப்டில் கொஞ்சம் இந்த ஃபஸ்ட்டு சீன் அவங்க வந்தவொடனே ஃபஸ்ட் எடுத்துன ரொமாட்டிக் சீன் தான் நான் சொன்னேன். அவங்க சொன்னால் எப்படிங்க அப்படின்னா சில நான் சொன்னால் கொஞ்சம் கூச்சப்பட்டேன், இல்லைமா இப்படி நீங்கள் கொஞ்சம் இப்படி பண்ணணும் அப்படி இப்படி இப்படி பண்ணால் ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ நான் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது நீ விடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாங்க. சாரும் கூட இருந்து நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாரு. ஸோ தென் அடுத்து சொல்ல போனால் சார் எடுக்கிறதுக்கு சார். தென் வந்து நெக்ஸ்ட் வந்து அனிஷா, ரொம்ப ஷார்ப்பான ஒரு பொண்ணு. ஒரே ஒரு சின்ன ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லவே தேவையில்ல. அதுக்கப்புறம் அங்கிள் நான் இப்படி பண்ணிக்கிறேன், இங்கே இப்படி பண்ணி இப்படி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ஆர்வமான ஒரு பொண்ணு. நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர், ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன் நினைக்கிறேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் செபாஸ்டியன். ஸோ அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எனக்கு மைண்டில் இருந்தாங்க. நானும் ப்ரொமோசர் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணோம். பட் எனக்கு செபாஸ்டியன் மேலே பயங்கர கான்ஃபிடென்ட், அவன் கண்டிப்பாக இதை வந்து நல்லா பண்ணுவான்னு சொல்லிட்டு. நீங்கள் டோட்டல் எபிசோட்ஸ் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் சார் ஃபஸ்ட்டாக இருப்பார், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செபாஸ்டியன், அடுத்தது நம்ம ஆட்கள் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு அழைச்சதுக்காக சமீர் சார் அண்டு சோனி சார் உதய் சார். தென் இந்த என்னோடய பிளாட்ஃபார்ம் ஃபஸ்ட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக நான் வந்து சினிமாவில் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டைரக்டர் ஆகிறதுக்காக ஸோ நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். எங்கேயும் இப்போ உங்களை அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். தென் அரிமா நம்பியில் கோ டைரக்டர், தென் இருமுகன்லேயும் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். ஸோ டைரக்டராக வந்து நம்ம நிறைய ஆகிறதுக்காக நிறைய கதைகள் சொல்லுவோம், நம்மளுக்கு தெரியும் பேசிக்காக எப்படி எப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் இந்த வெப்சீரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஆரம்பிச்சுது. ஸோ இமீடியட்டாக நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுலேயும் எதாவது ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கு ட்ரை பண்ணேன். இந்த ஸ்கிரிப்ட் நான் ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷனில் ஒரு கடகடன் பண்ணணும், வெப்சீரிஸ் இருக்கும்போதே டக்குன்னு பிடிச்சிக்கணும் அப்படின் போது ஒரு ஜான்வரி ஐ திங்க் 2017 சம்திங் பிகினிங்கில் ஃபஸ்ட் வீக் தான் ஒரு 7ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணேன். வித்து ஃபுல் ஸ்கிரிப்டை வந்து நான் 24ஆம் தேதியே முடிச்சிட்டேன். வித்தின் 14 டேஸ் நான் ஃபுல் ஸ்கிரிப்டே முடிச்சு எழுதிட்டேன். எழுதுறதுக்கப்புறம் நான் பிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் பிச் பண்ணி நான் சொன்ன மூணு பேருமே வந்து இமீடியட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. அவனா சொன்னாங்கன்னா சார் ப்ரோ உங்களுக்கு இன்கேஸ் யாரும் ப்ரொடக்ஷன் அமையலைன்னா நம்மளே க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணிடலாம், நம்மளே செலவு பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எல்லாமே காட் கிஃப்டட் அண்டு தேங்க்யூ டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு என்னோடய டீம்ஸ் அண்ட் நந்தா சார், தென் சமீர் சார் உதய் சார் எல்லாருக்குமே என்னோடய நன்றி. தென் என்னோடய ஏடிஸ் பாலா, தென் கோபிநாத் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி. குறிப்பாக அதில் வந்து என்னோடய டெக்னீஷியன்ஸ் டிஓபி ராஜா, தென் எடிட்டர் அஸ்வத் அண்ட் கார்த்திக், அப்புறம் வந்து ப்ரொடக்ஷன் டிசைனர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்லேருந்து சீஃப் டெக்னீஷியன்லேருந்து பத்திரமாக சாப்பாடு கொடுத்து திருப்பி அவங்களை அடுத்த சாப்பாடு பிளேட்டு கழுவுற வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ரொம்ப சிறப்பாக அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த விதத்தில் நான் வந்து தேங்க்ஸ் சொல்லியிருக்கேன். தேங்க்ஸ் டு ஆல்.
So I don't know which part you want me to begin with, but I can start off with the journey of Sony Live, and that journey has been now almost 6 years. But we've had a great last 3-4 years, primarily after the 4G, brought in a lot of change in the way we consume our entertainment, and we are now finding more and more people are using their phones as the primary form of consuming entertainment. And our objective at Sony Live is to provide great entertainment on the small devices and on the connected TVs going forward. And we will partner with some of the best content creators. Some of them you met here. A stalwart like Sameer has been in this entertainment industry for a very long time. And it's an honor to be partnering with him to create some of this content. We will try and maintain this standard and keep improving the standard going forward to an audience like the very, very discerning audience in Tamil Nadu. I think people here have some of the best content in terms of films and in terms of television content. So we have to maintain very good quality content if we have to make a mark for ourselves. Digital screens are that much more difficult to consume content. There's far more variety. And we want to make connect with the consumers in this market through our content and work with some of the great talent here to bring in better and better shows going forward. I've got two questions for you, actually. One is, what do you think, will they be able to make that change if necessary in the OTT platforms? And two, if that does happen, what do you think, will that be a limitation to content in the OTT platforms, or will that not be making a huge change in the entire concept? So you're asking me to look into the future. Beyond a point, I can't look into the future. What is available today, I'll tell you what is available today. Today, as a group, all the OTT platforms have got together and have put together a classification that we want to inform the consumer about. So when you go to our OTT platform and you click on the content, you will be able to see what is the age classification for that content. And I think that's the first step that we've taken towards at least informing the consumer on what's the content about. If the government at some point in time does decide for any other regulation, whether it is related to pre-censorship or any other form of controlling content or guidelines on content, I think as good citizens of the country, we will follow it. But at this point in time, what we all have taken a proactive step to do is to inform the consumer the classification of the content based on some guidelines that we've set for ourselves across all OTT platforms. From starting to writing, and I think it's come together really well. This is our first big Tamil show, so we are really excited about it. And I think the way the stories come out, the way it ends, you may think you have a small role, but we think there's lots more to happen in season two, if all goes well. So it's turned out really well. I think everything came together really well. And we're excited for the market. We're excited for this whole genre of storytelling. I think that this is the big future of telling this kind of multi-season series. We've seen TV, we've seen film, and this is going to be the future with big platforms like Sony and all of them. As they grow and they reach out to customers, it's a very big audience out there. It's going to get to 500 million people, and we hope to be part of a small part of your big story. So thank you. New script, so in the Pudu Padangal, Yendor Pudu Padangal Vandalo, YouTube Mulima on the upload I did. So Trevor Vartaka Munadi, YouTube upload I did. So in the one the block point of the Kana, Nadavati Kegal, the Munadi, the Yosan is in Saint Jerkinga. இல்லை சார், நம்ம அந்த விதத்தில் எதுவும் இது வரைக்கும் யோசிக்கல. ஏன்னா ஏற்கனவே நம்ம சினிமாவில் நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்களாம் இதுக்குண்டான விஷயங்கள் விழிப்புணர்வாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் எதுவும் நல்ல விஷயம் நடக்கும். ஸோ அப்படின்னு சொல்லலை, நான் என்ன கேட்குறேன்னா, மேக்ஸிமம் ஹேக்கர்ஸ், தமிழ் ஹேக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு யூடியூப் மூலயமா இது வரைக்கும் சர்ச்சிங் பண்ணியிருந்தா இருக்காங்க. யார் நீங்கள் தான் பார்க்கக்கூடாது, அவங்க ஓட்டே தான் இருப்பாங்க. என்ன பண்ணாலுமே
அது பெரிய டாப்கான ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்ஸ் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எடுத்துட்டு தான் இருக்காங்க. அது வந்து இந்த சைடில் மட்டும் இல்லை, அந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை பார்க்கறத தவிர்த்திங்கன்னா தான் இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் வந்து மாதிரி வந்து பார்க்க தவிர்த்துனா ரைட்டு. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு க்ரைம் எபிசோடு எடுத்திருக்கீங்க. ஸோ அப்படின் இருக்கும்போது அந்த க்ரைம் எபிசோட் சார்பில் வந்து நீங்கள் ஏதாவது ப்ரெசிங் பண்ணியிருக்கீங்களா? ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், சரி என்ன தான் பண்ணாலும் வந்து படமாக இருந்தாலும் சரி வெப்சீரிஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் தமிழ் ராக்கர்ஸில் ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க சார். நம்ம வந்து கிரியேட்டர்ஸும் சரி ப்ரொடியூசரும் சரி இதனால் நிறைய பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாலும் வந்து அவங்கள வந்து இது பண்ண முடியல. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் எங்கள் சைட்லேருந்தும் சரி திருவிழகம் சார் கேட்டுக்கோங்க. தேங்க்யூ.